வெல்கம் டு KeerthiSowmi vlogs. வணக்கம், வெல்கம் டு KeerthiSowmi vlog. ஓகே, இப்போ எங்க கிளம்பிட்டீங்க சொல்லுங்க பாஸ். இப்போ வந்து எங்க போறோம்னா சென்னை போறோம். சென்னை போறீங்களா? எதுக்கு போறீங்க? அங்க ஒரு வேலை விஷயமா போறோம். வேலை விஷயமா போறீங்களா? கம்மிங் சாட்டர்டே சென்னை போறோம்னு சொல்லினால அப்பதான் கரெக்ட்டா ஃப்ளைட் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் போஸ்ட்போன் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ போறோம். இப்பதான் போறோம். Without any further ado, let's get into the video. Okay, thank you. Bye. எங்க பாஸ் ரெடி ஆயிட்டீங்க? பஸ் சூப்பரா இருக்குது பாஸ். நடக்குடி சூப்பரா இருக்குது பாஸ். எனக்கு தான் இல்லையே பாஸ். எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்க பாஸ். உங்களுக்கு கூடி வேணுமா? ஆமாம் பாஸ். சரி வாங்க. செம்மையா இருக்குதுடா, மாசா இருக்குது, அப்படியே கிளாஸா இருக்குது. பொண்ணோட பேக் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ரூட்ஸ் கட்டி வச்சுக்கிறான். இந்த சாப்பாடு கட்டி வச்சுக்கிறான் இப்போ சாப்பிட்றதுக்கு. அதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு அல்சர் வந்துடும். ஆல்ரெடி அல்சர் வந்து தான் கிடக்குது. அதனால கொஞ்சம் ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். கீர்த்தியும் ஹெல்ப் பண்ணாங்க கட் பண்ணி. நான் தான் கட் பண்ணி வச்சேன், நீ ஹெல்ப் பண்ணல. அப்புறம் இப்போ வந்து ஆளுக்கு இட்லி வாங்கி தந்துருக்கோம். அது லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, இப்போ 12:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு கேபா ஆட்டோ ஏதோ ஒன்று புக் பண்ணிட்டு கிளம்புவோம். சரி ஓகே, எப்படி இருக்குன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் போறோம். இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோம். நம்ம போற ட்ரெயினோட பேர் என்ன? அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல விழுந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஆல்டர்னேட்டிவா இதை புக் பண்ணிருக்கோம். முன்னாடி டிக்கெட்ஸ்லாம் புக் ஆயிடுச்சு. நம்ம மண்டேவே ட்ரை பண்ண புக் பண்றதுக்கு வந்தே பாரத்ல, ஆனா அது கிடைக்கல. சரி ஓகே, பை. வீடியோல போலாம். பை பை. பிளேட் கழுவுறதுக்கு டைம் இல்லாம அப்படியே கவரோட வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடுவோம். நான் வேற லிப்ஸ்டிக் போட்டேன், எனக்கு யாராச்சும் ஊட்டி விட்டா கூட. கீர்த்திவாசன் இன்னைக்கு 4 வடை வாங்கிட்டு வந்துக்கிறான்டா அப்பா. இதான் அழகா வடையா நல்லா இருக்குமா? வடை நல்லா இருக்கும். டீக்கு இனிமேட்டு நீ தான் சாப்பிடணும். கடைசி நிமிஷம் பொறிக்கிட்டே இருப்பான், எத்தையோன்னு பொறுக்கி சேர்த்திக்கிட்டே இருப்பான். அதா அது எதுக்குடா? அது தேவல்றா, அது தான் ஹூடி வச்சுக்கிறல. புது ஷூ வாங்கிட்டான். பத்தாம் போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? பத்தாம் போச்சுன்னா பத்துமா? சரி போடு பத்தும் போடு. எனக்கு கொடுக்காம வாங்கினல போட்டுக்கிட்டான்டா. ஆட்டோ புக் பண்ணியிருக்கோம், வந்த உடனே கிளம்பலாம். சரியா? ஆட்டோ முன்னாடி கண்டினியூ பண்ணுவோம். என்ன பண்ணுங்க தப்புன்னு ஒரு சவுண்டு என்னன்னு பார்த்தா இவன் கத்திட்டு இருக்கிறான். பேக் கத்து போச்சு. என்னடா தம்பி பண்ணுறது? நல்லா தாங்க, எனக்கு ஜாலியாக தாங்குது. எவ்வளோ நேரம் ஆகும்? 1/2 hour போயிடலாம் நினைக்கிறேன். செங்குது இன்னொருத்தன் கோமாளி பேர் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறான். ஒருத்தன் எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கிற? அது வரதெல்லாம் தலை கிளம்பி போச்சு. குழந்தைக்குள்ளாம் போட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். நாங்கள் வந்து ஆட்டோவில் ஏதோ கிளச்சோயிர் கட் ஆகி போச்சா, அதனால இன்னொரு ஆட்டோ புக் பண்ணியிருக்கிறோம். போய் ஏற்போம். இப்படிலாம் ஏதாச்சும் ஆகுன்னு தான் நாங்கள் கொஞ்சம் வீட்டில் இருந்து முன்னாடியே கிளம்பணும். லேட்லாம் ஆகாதுல்ல. என்ன படம்? ட்ரெயினை கண்டுபிடிச்சிட்டியா? டபுள் டக்கர்னாவே ஏசி தானா? எல்லாமே ஏசி தான். தேர்டு கோச்சா? ஓகே, மேலே ஒரு ட்ரெயின். முதலே வந்து ட்ரெயின் ஏறி வந்தாச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? தூங்க தான் போகிறோம். இன்னொரு ட்ரெயின் வருது. ட்ரெயின் தானே போகுது. நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ட்ரெயினில் போகிறேன். லாஸ்ட்டாக எப்போ ட்ரெயினில் போனோம்? நம்ம ஊருக்கு போகும்போது போனோமா? ஊருக்கு போய் 2 வருஷம் இருக்குமா? இங்கேருந்து 6 hours இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம போய் ரீச் ஆகிறது 8:30 ஆகிரும் நினைக்கிறேன். நைட்டா? ஆமாம். போய் சேர்ந்துட்டு பார்ப்போம். பசிக்குதா? அப்பயே பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. பசிக்கிற மாதிரி இருக்குதா? என்ன தம்பி வேடிக்கை பார்க்குற? சார்ஜ் எல்லாம் ஃபஸ்ட் டைம் புக் பண்ண எடுத்து வந்து இது கிடச்சி அங்கே நான் ஒரு சேருக்கு பாரு. இங்கே பாரு, இங்கே எங்கே? ஓ அதுவோ? அது ஒன்று, இந்த சைடில் ஒன்று, உனக்கு ஒன்று. மாற்றி 2 பேர்த்தையும் பிரித்து அங்கே போட்டு வச்சுருந்துச்சு. கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் புக் பண்ணேன். யூஸ் பண்ண முடியாது. ஏன்? இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஜென்ரேஷன். இப்போ என் பையன் ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்டு, இங்கே வந்து வாட்டர் கேன் வைக்கிறதுக்கு இல்லை, இது என்னத்துக்கு கால் வைக்கிறதுன்னு கேட்டுவிட்டான். எவனாவது
ஃப்ளைட்டில் போயிருந்தா கூட ஜாலியாக இருந்திருக்கும். எனக்கு லாஸ்ட் டைமில் ஜாலியாக இருந்துச்சு சென்னை போனப்ப. மீன் வயல் ஏதாவது வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணுறது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி கண்ணெல்லாம் மாசம் வருது, மயக்கமும் வருது, தூக்கமும் வரல, ஆனால் டயர்டாக இருக்குது. இன்னும் ஜேர்னியே ஸ்டார்ட் பண்ணல. ஏன் அப்படி இது? சொல்லுங்கள் பாஸ். என்னங்க பாஸ்? எங்க பாஸ் தலையில் கை வச்சிட்டீங்க? தலைவலி ஆரம்பிக்குது எனக்கு. ஏன் தெரியல, ஜெர்மன் தலைவலிக்குது. இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது தலைவலி. ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிரும் தானே? கண்டுபிடிச்சிட்டோம், சூத்திரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். யாரோ வந்திருக்காங்க இல்லையான்னு சொல்லி அட்டனன்ஸ் லிஸ்ட். இந்த ட்ரெயின் 3 ஸ்டேட்டுக்கு போகுதாம்மா. இவ்வளோ நேரம் எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா கீர்த்திவாசன். ஐயோ பின்னாடி போகுது. அவங்க ட்ரெயினே மாற்றி தான் வந்துருக்காங்க. சீட் இல்லாமல் திருப்பி வைக்க மாட்டாங்க, வைக்கிறத வச்சாங்களே. ஏடா ரிவர்ஸில் போகுதா? அதனால ஏன் ரிவர்ஸில் போகுது தெரில. சீட்டிங் போடுமா ஃபுல்லாகவே இப்படி தான் போகுமா? என்னென்ன அப்போ மாற்றி மாற்றி போகுமா? இப்படி போனால் என்ன? இப்படி போனால் நல்லா தானே இருக்குது. இப்படி போனால் தலை திருசுன்னு வர மாதிரி இல்லை இல்லையே, போக சரியாக போயிடும். நேரம் தான் அப்படி இருக்கும். வாழ்க்கையில் எப்பவும் முன்னாடி போடணும், இப்படி பின்னாடி போகணும். பிரியாணி வந்துச்சு, அதனால என்ன சாப்பிடுவாங்க. பிரியாணி வந்துச்சு, அதெல்லாம் சாப்பிட்றாத. கீர்த்தி ஒன்று வந்தானே கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவான். என்னது? அந்த இது பீனட்டு தேன் மிட்டாயா? கள்ளக்கோட்டையா? வாங்கலாம் வாங்கலாம். வீட்லேயே வச்சு நான் எடுத்துடலாம்னு நினச்சிருந்தேன். சரி ஓகே, வாங்கி வச்சிருக்கான். கள்ளக்கோட்டை போயிட்டு வந்து வாங்கி வச்சிருக்கான் நிறையா. கலக்கானோம்பி. எனக்கு இதில் ஒரு ஜாலி என்ன தெரியுமா? டபுள் டக்கர் ட்ரெயினில் போகிற நீ நல்லா இருக்குதே, ஜாலியாக இருக்குதே. நீ தம்பி இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோமா? பெங்களூர் பேலஸ் தெரியல? நானே கண்டுபிடிச்சிட்டேன், இந்த பையனுக்கு தெரியவே இல்லை. எப்படி ரோடை பார்த்தோன்னே டக்குனே என் மண்டைகள் வந்துச்சு பார்த்தியா? இந்த ட்ரெயின் என்னடா அவ்வளோ ஸ்மூத்தாக போகுது, சவுண்டே வரலடா. குடுக்குன்னு சவுண்ட் வருன்னு பார்த்தேன். அது வரல. அப்படின்னா வெளியே போயிட்டு தான் இருக்கும் கிடுக்குன்னு. சரி சரி. என்னது? கீர்த்திவாசன் பிரெட் ஆம்லெட் வாங்கியிருக்கான். டேஸ்ட் பண்ணுவோமா எப்படி இருக்குன்னு? பிரெட்டு தனியாக ஆம்லெட் தனியாக இருக்குமா? இது ஒரு பிரெட் ஸ்லைஸு, உள்ள ஒரு ஆம்லெட்டு, அதுக்கப்புறம் ஒரு பிரெட் ஸ்லைஸ். பின்னாடி வேற ஒரு குழந்தை அழுந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தூக்கம் வந்துச்சா? இந்த காடு மலைகள்லாம் வந்தோடனே எந்த சீட்டு அது என்ன முட்டைக்கோசா? என்ன தம்பி இது? தெரியலையே. தெரியலையா? வேணுமா பிரெட் ஆம்லெட்டு? சாப்பிடுங்க. நான் டீ வந்தால் குடிச்சிக்கிறேன். கீர்த்திவாசன் டீ எப்படா வரணும் அப்படி காத்து கிடக்குது. வரமாட்டேங்கிறான். தக்காளி சூப்பு தான் இருக்குதான். நாங்கள் 2 பேரும் சாங் கேட்டுட்டு இருக்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருக்குது. ரொம்ப தண்ணியாக இருக்கும்டா. காஃபி வேணாம் வாங்காதான். நான் தான் இல்லை, எனக்கு காஃபி தான் வேணும்னு வாங்கினேன். கீர்த்தி ரொம்ப நேரமாக டீக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அது வரவே மாட்டேங்குது. என்னை தொட்டது போல் தண்டி வைத்தால் அழகி ரோஜா. ஹெட்செட் போட்டிருக்கிறதுனால நான் பாடிட்டு இருக்கேன். அங்கே வெளியே எவ்வளோ கேவலமாக கேட்குதுன்னு கீர்த்திக்கு தான் தெரியும். சாங் கேட்டுட்டு காஃபி குடிக்கிறது எனக்கு ஜாலியாகுதுவா. உன் டீயில் பாதி கூடு வந்துச்சுன்னா எப்படி இது பாஸ்? என்னடா நல்லா இல்லையா? அதுதான் டீ வரணுன்னா வெயிட் பண்ணுறா, டீ சாப்பிட்லான்னு. ஒரு 2 நிமிஷம் ஒரு ஆள் வந்துடுறாங்க. அப்புறம் பிரெட் ஆம்லெட் வைக்கிறாங்க, வெஜ் பிரியாணி, எக் பிரியாணி, அப்புறம் சமோசா, மத்தூர் வடை. இன்னும் வேறு அடுத்து என்னென்ன வருதுன்னு நான் சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். லைன்லேயே இருங்க. என்ன ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குடா. எவ்வளோ பெரிய மலை பாரு. யாரோ கல்லெல்லாம் உடச்சி உருட்டி விட்ட மாதிரி இருக்கு. நினச்சேன் அப்பயே உருண்டை கல்ல தானோசு உருண்டை கல் மாதிரி இருக்கு. வியூ நல்லா இருக்கு. இது என்ன ஊர்? பங்கார்பேட்டைக்கு போய் பங்கார்பேட்டை சேட்டு சாப்பிட போகிறோம். பங்கார்பேட்டை பானிபூரி. பின்னாடி ஒரு குழந்தை உட்காந்துச்சு. இந்த மாதிரி தான் சொல்லிடுச்சு. சமோசா, மத்தூர் வடை, பிரெட் ஆம்லேட். நல்லா இருக்குடா சொல்றதுக்கு. நீ வேணா ஒரு டைம் சொல்லி வர. எனக்குலாம் வேணாண்டா அப்படின்னு சொன்னா இன்னொரு டைம் இப்படியே வேணா வாங்கிக்கடாங்கிறான். உனக்கு வேணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடணும். சரியா?
நான் கூட பையன் ஏமல் இருக்கிற பாசத்தில் தான் வாங்கிக்கடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நினச்சேன். வாங்கி சாப்பிட்றியா? என்ன வேணும்? மஃபின் வேணுமா? இவ்வளோ ஆசைக்கிறவன் வாங்கி திங்கணும் வரும்போது உக்காந்துட்டு இருக்கிறான். மறுபடியும் வருவாங்களா? கிரடா உன்னை பார்த்துக்க சொல்லிட்டு போகிறேங்க. நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னா அதில் ஒன்று வாங்கினேன். அந்த அண்ணா அப்படியாச்சும் வாங்குங்க. இல்லைடா, இது எதுவும் வேற பிராண்ட். இது பிரிட்டானியா இல்லை, பார்க்கறதுக்கு பிரிட்டானியா மாதிரி தான் இருக்கும். ஒரு டூப்ளிகேட். உனக்கு இந்த கேக்கு பிடிக்கும், டூட்டி ஃப்ரூட்டி போட்டா அதனால நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறியா? என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறாங்கன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்ல, அதுக்கு தானே வந்தது. ஓ, இதுதான் பங்கார்பேட்டா. ஓகே, இப்போ வந்து பங்கார்பேட் ஸ்டேஷனில் இருக்கோம். கீர்த்தி இங்கே பாரு. ஆரி பூச்சா விருப்பப்பட்டு கேட்டிங்களே சாப்பிடுங்க பாஸ். க்ளீன் பண்ணுறாங்க. ஆமாம், அவ்வளோதான். அடுத்து ஆம்பூர். ஆம்பூர் பிரியாணி சாப்பிடுவோம். ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். ஆரம்பிக்கும் போது ஜாலியாக இருக்குது, எண்டாகும் போது போக தூக்கம். அதனால 2 பேரும் சாங் போட்டு கேட்டுட்டு இருக்கோம். சரி, தூங்குவோம் மறுபடியும். பிரியாணி சாப்பிடுங்களா? ஆம்பூர் பிரியாணி. ஏடா பார்த்துக்கிறேன். என்ன சாப்பிட போகிறேன்? கலர் மாறிடுச்சு. ஓ, அப்போ கட் பண்ணி போட்ட ஆப்பிள் சாப்பிட போறியா? நல்லா தான் இருக்க மாட்டேங்குது. ஓரளவு நல்லா தான் இருக்குது. பொம்மை தெரியாதா? வெளியெல்லாம் எதுவுமே தெரியாது. இன்னும் 2 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரத்துக்கு தாங்காதே. சரி, வேறு வாங்குவோம். வேறு சாயே டே தம்பி, சாயே அமேசிங்காக இருக்கு. நாட்டியோட ஓரளவுக்கு நல்லா இருக்காது. பால் போட்டிருக்காங்க. எங்கூட சேர்ந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அது வேறு விஷயம். அப்படின்னா என்ன? ஐயோ, காபி போடலடா. ஆனால் கலர் மட்டும் எப்படி இருந்துச்சு? பொறுமையாக குடிக்கணும். லவக்குன்னு ஊற்றிக்கிட்டான். எப்படி இது காஃபியே பரவாயில்லன்னு தோணுதா? சப்புனே கிடக்குது. ஏன்
ஓகே நம்ம ட்ரெயின் போய் வாங்க போகலாம். டேஸ்ட் பண்ணி எப்படி இது இப்போ இனிக்கும் பாரு. இனிதா நான் குடிச்சிட்டு கொடுத்தா இனியும் சூப்பராகுதா? டீத்தூள் போட்ட மாதிரிதா? இது சக்கரை போட்ட மாதிரிதா? இந்த மட்டும் எந்தரா டே எந்தரா வந்துருச்சு எந்தரா இறங்கண்ணா இறண்ணா ஓடுறான் எங்கேயும் வரல நம்ம போகணும். என்ன நம்ம பெரம்பூர்லேயே இறங்கிக்கலாம். அங்கே போனாலும் அது 7 கிலோமீட்டர் தான், இங்கே போனாலும் அது நம்ம ரூமுக்கு 7 கிலோமீட்டர் தான் வருது. ஸோ இங்கேருந்து மறுபடியும் அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் அங்கே ட்ரெயின் டைமிங் பார்த்தா 1/2 hour போகிற மாதிரி காட்டுது. ஸோ அதனால் இந்த 1/2 hour சேவ் பண்ணுறதுக்காக நம்ம பெரம்பூரில் இறங்கி கேப் பிடிச்சிட்டு போயிட வேண்டியது தான். சாப்பாடுலாம் அங்கே போய் பேசிக்கலாமா? வாங்கி தரேன் சாப்பாடு ரெடி பண்ணி தரேன். சரியா? போகலாமா? ஓகே கிளம்பியாச்சு, இறங்கியாச்சு. ஆட்டோ வந்துருச்சா? ரைடு போட்டுக்கிறேன். ஏன்டா? ஓகே ஆட்டோவில் ஏறியாச்சு. இல்லைங்களா எதுவும் பார்த்தீங்களா? ஓகே போயிட்டுருக்குறோம். சென்னை வந்துட்டு உண்டு. ஒன் டே பிஃபோர் தான் ரூம்ஸ் புக் பண்ணோம். பே பண்ணுறதுக்காக கேட்டப்போ நீங்கள் ரீச் ஆகிட்டு கால் பண்ணுங்கள், ரூம்ஸ் அவைலபிள் இருந்தால் சொல்கிறோம் அப்படின்னு இருந்தாங்க. அதனால இங்கே வந்து பார்த்தோம். இதில் ரூம்ஸ் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் இருந்துச்சா, சுத்தமாக வென்டிலேஷனே இல்லை. கீர்த்திக்கு பிடிக்கல. அதனால ஜிஎம் ரெசிடென்சின்னு பக்கத்துலேயே ஒன்று இருந்துச்சு, அதுக்கு போயிட்டோம். ஆட்டோலேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்குறோம். மழை தூரல் வேறு போடுது. இந்த கீர்த்தி பையன் வந்து ஊபரில் 2-3 ஆட்டோ புக் பண்ணால் அவங்க கேன்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோம்னா நடந்தே போகணும். கிளம்பியாச்சு நடைபயணம். 800 மீட்டர் தானே, அதனால நம்ம சென்னையை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாக்கிங்கில். நான் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். ஓகே வந்தோடனே நம்மளோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வந்து எடுத்து வச்சிட்டாச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் 100 ரூபா ஆகிட்டாடா? இல்லைடா, அது 100 ரூபா தான் சிக்கன் போட்டாலே. வெறும் ஃப்ரைட் ரைஸ் 50யா 60யா 50. அப்போ சிக்கன் போட்டால் 50 ரூபா. நீ எதுக்கு இப்போ கெச்சப் ஊற்றிட்டு இருக்க? கொடுத்தாங்களேன்னு ஊற்றிட்டு இருக்கியா? போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம் தான். எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. நல்லா இல்லாமல் சொல்ல முடியாது, நல்லா இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பாஸ்மதி ரைஸ் போடுறாங்க. ஓ அதனால தான் ரேட்டு அதிகமோ இருக்கலாம். நூடுல்ஸ் இல்லை, எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம ஊர்லாம் சாப்பிடுவோம்ல, அதெல்லாம் சாப்பிட்டே பல வருஷம் ஆகுதா. 2 ஃப்ரைட் ரைஸும் 200 100 ஈச். நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் கேவலமாக இருக்கும். ஆவரேஜ் தான் சாப்பிட்றலாம். பசியில் தான் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் என்ன? மணி 10. நான் வந்து ட்ரெயினை விட்டு 8:30 இறங்கணுமா? ஒரு செம்ம காமெடி ஆகி போச்சு. அங்க வந்து ரூம்ஸ் எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல இருந்துச்சா, ஃபுல்லா கீர்த்தி காத்து வரலன்னா விண்டோலன்னா தூங்க மாட்டாங்க கீர்த்தி. அதனால ஐயோ எனக்கு இதெல்லாம் வேணவே பிடிச்சிட்டு ஓடியாந்துட்டான். ஏசி ரூம் எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து இங்க வரதுக்கு ஒரு ஆட்டோக்காரனை ஊபர்ல புக் பண்ணோம். அவுத்துல 8 போட்டுக்கிறான். வளைச்சி 2 minutes வருது. யூட்டர்ன் அடிச்சு அங்க வேற பக்கம் போறான். வேற எங்கேயோ போயிட்டு எனக்கு அதை பார்த்து சிரிப்பு தான் வருது. கீர்த்திக்கு செம்ம காண்டாயிடுச்சு. அவன் மட்டும் ஒரு டைம் கேன்சல் பண்ணி விட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் கால் பண்ணி எங்க தெரிஞ்சு நான் வரேன் அப்படின்னா, மறுபடியும் ஒழுங்கா வரணும்ல, மறுபடியும் எங்கெங்கயோ போய் சுத்தி போட்டு 8 போட்டுட்டு எங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சரிவா நடந்தே போலாம் அப்படின்னு நாங்க டிங்கு நடந்து வந்தோம். ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏதாச்சும் ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் போட்டுக்கலான்னு பார்த்தோமா, அது எப்படி நடக்காது. 2 நாள் ஆச்சு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு, அதனால தான் வாங்கிட்டு வந்தோம். நானும் ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். காலியாக மாட்டேங்குது கீர்த்தி வசா. 100 ரூபாய் இருந்தாலும் இங்கே நிறைய குவான்டிட்டி கொடுக்குறாங்க.